தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே அதிகமா எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த குரூப் 2 எக்ஸாம், குரூப் 4 எக்ஸாம் பத்தி தான். இதுல சிலபஸ் சேஞ்ச் ஆகுமா, பேட்டர்ன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் இருந்தது. அந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்குமே பதில் கொடுக்கிற மாதிரி இப்போ டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல அபிஷியல் கன்ஃபர்மேஷன் ஒன்று கொடுத்திருக்காங்க. அதாவது பேட்டர்னை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ரிவைஸ்டு ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது ஸ்கீம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு 200 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ 300 மார்க்ஸ்க்கு. ஸோ அது இப்போ அப்படியே தான் இருக்கு. 200 கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு இருக்க போது 300 மார்க்ஸ்க்கு. ஆனா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஜெனரல் ஸ்டடீஸ் உங்களுக்கு 100, அதாவது 200 கொஸ்டின்ஸுமே ஜெனரல் ஸ்டடீஸ் தான் இருக்கும். இப்போ அதை ரிவைஸ்டா ஜெனரல் ஸ்டடீஸ் ஒன்லி 100 கொஸ்டின்ஸ் அப்படின்ற மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப பேலன்ஸ் இருக்க 100 கொஸ்டின்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெனரல் தமிழ் அண்ட் ஜெனரல் இங்கிலீஷ்ல உங்களுக்கு இருக்க போகுது. இதுதான் ரிவைஸ்டு ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன். இதுக்கு முன்னாடி இருந்த ஜெனரல் ஸ்டடீஸ் 200 கொஸ்டின்ஸையும் 100 குறைச்சிருக்காங்க. பேலன்ஸ் இருக்க 100 பாத்தீங்கன்னா ஜெனரல் தமிழ் அண்ட் ஜெனரல் இங்கிலீஷா உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ அதோட சிலபஸ் அப்போ என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை தெளிவாவே கொடுத்திருக்காங்க. இந்த பிடிஎஃப்ல சிலபஸ்ல என்னென்ன இருக்க போகுது, உங்களோட எக்ஸாமினேஷன்ல எந்தெந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்க போகுது, எந்தெந்த சிலபஸ்ல இருந்து வரப்போகுது அப்படின்னு டீடைல்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த சிலபஸ் நீங்க கோ த்ரூ பண்றதுக்கு இந்த பிடிஎஃப் நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருவோம். இந்த ஜெனரல் தமிழும் சரி இங்கிலீஷும் சரி உங்களுக்கு முன்னாடி இருந்த மாதிரி எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல தான் இருக்க போகுது. ஸோ அதுல எந்த மாற்றமுமே உங்களுக்கு கிடையாது. இந்த சிலபஸை நீங்க கோ த்ரூ பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. இது குரூப் 2 அண்ட் குரூப் 2A எக்ஸாம். ஸோ ஜெனரல் தமிழுக்கும் சரி ஜெனரல் இங்கிலீஷ்க்கும் சரி அவங்க தெளிவாவே சிலபஸை கொடுத்துட்டாங்க. நீங்க கோ த்ரூ பண்ணிக்கலாம். நீங்க ப்ரிப்பேரும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். சரி, குரூப் 2 பத்தி பேசிட்டோம். ஸோ குரூப் 4 எக்ஸாம்க்கு என்னெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரூப் 4 எக்ஸாமோட சிலபஸை மட்டும் இப்ப ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் உங்களுக்கு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல தான் இருக்க போகுது. இந்த சிலபஸ்ல உங்களுக்கு என்னென்ன இருக்க போகுது, அதாவது பொது அறிவியல், விலங்கியல் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாவே உங்களோட சிலபஸை கொடுத்துட்டாங்க. கொஸ்டின்ஸ் எப்படிலாம் வரப்போகுது, எந்தெந்த சிலபஸ்ல இருந்து கொஸ்டின்ஸ் வரப்போகுது அப்படின்ற மாதிரி பேட்டர்ன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வேற எந்த சேஞ்சஸும் இதுல இருக்க மாதிரி தெரியல. இப்போதைக்கு டிஎன்பிஎஸ்சில இருந்து ரிலீஸ் ஆயிருக்க அறிவிப்பு இது மட்டும் தான். ஸோ வேற ஏதாச்சும் அப்டேட்ஸ் வந்தாலும் கண்டிப்பா நாங்க ரிலீஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க எக்ஸாம்ஸ்க்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. இந்த பிடிஎஃப் நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருவோம். ஸோ அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.